Hi, I am Dr. A. Nagaraj, working as Associate Professor. My area of specialization is Computer-Aided Design. Today, we will talk about the topic of Metrology and Measurement. So, ME8501, Metrology and Measurements. So, this is the 5th sem. So, in the paper, the scoring paper. You already laboratory in the laboratory. So, 5th sem, you have measurement and metrology lab. So, in the lab, you have to study the theory. So, this is a scoring paper. You have to score a good paper. So, if you have to study it, it will be easy. So, this is unit 1, basis of metrology. So, what is the basis? Basis, types, metrology. Unit 2, linear and angular measurements. So, measurement le, linear angular measurements eppdi irukkudhu, various equipments use panni enna enna measurement pandrom appdin paakrom. So, unit 3 vandu advances in metrology. Advances na various advanced process. So, metrology le enna enna advanced equipment use panni measurement pandrom appdindrathu paakradhu unit 3. Unit 4 paathina form measurement. So, form measurement le, measurement le idhu or type of measurements. So, unit 5 le, measurements of power, flow and temperature. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு equipment labல பண்ணதுதான் எல்லாமே. So temperature measurement எல்லாமே நீங்க angular, so அந்த bevel protractor அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்க பண்ணிருப்பீங்க. So அந்த equipmentல என்னென்ன பண்ணீங்களோ அதே தான். So இது எல்லாமே வந்து ஓரல பார்க்கறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள நம்ம ஃபுல்லா வந்து பார்ப்போம். யூனிட் வைஸ் வந்து ஃபுல்லா நம்ம கோ த்ரூ பண்ணுவோம். So unit 1 பார்த்தீங்கன்னா basis of metrology. Basis of metrology ல methods of measurement. First question பார்த்தீங்கன்னா so இது வந்து 11A ல வந்து methods of measurement வரும். Methods of measurement ல direct method, indirect method. இது வந்து mainly பார்த்தீங்கன்னா ரெண்டு types இருக்கு. So அதுல வந்து subdivision பார்த்தீங்கன்னா absolute, comparative and coincidence method. So இது வந்து main-ஆ போடணும். So இது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா 12 methods இருக்கு. 12 methods வந்து பாத்துக்கணும் நீங்க. 12 methods வந்து அந்த types, various types எழுதி ஹெட்டிங்லாம் நல்லா நீட்டா எழுதி நீங்க அண்டர்லைன் பண்ணிட்டு அதுக்குள்ள வந்து என்னென்ன definition. So absolute na enna, indirect na enna, direct na enna, so various definition la neenga clean ah neat ah eludhanum. So adala underline panni neat ah eludhringa ungalku 13 marks guarantee. So idhula pathina second question, difference between precision and accuracy. So precision na enna, accuracy na enna, adanoda definition adukku undana difference kekkalam. So idhula pathina division, subdivisions kepanga. So idhula pathina 11A la vande subdivisions kepanga. So either precision accuracy adu or subdivision aavum. Otherwise, அதில் செகண்டரி சப்டிவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா மெத்தட்ஸ் ஆஃப் மெஷர்மெண்ட். அந்த மெத்தட்ஸில் வந்து ஃபுல்லாக கேட்க மாட்டாங்க. ஸோ அதில் வந்து டைரக்ட் இன்டைரக்ட் கேட்கலாம், இல்லை அப்சல்யூட் கேட்கலாம், கம்பேரேட்டிவ். ஸோ அந்த மாதிரி டிவிஷன்ஸ் கேட்கலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்குங்க. ஸோ இது ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃபில் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 11B கேட்பாங்க, இது 11A கேட்பாங்க. So 11B ல பாத்தீங்கன்னா errors in measurement and types. So என்னென்ன types இருக்கு, errors ல types and measurements ல என்னென்ன இருக்கு பாத்தீங்கன்னா absolute error, relative error. Mainly பாத்தீங்கன்னா absolute and relative. So அதுல subdivisions of errors இருக்கு. So என்னென்ன errors இருக்கும் அப்படின்றது பார்க்கலாம். Measurements ல என்னென்ன error இருக்கு அப்படின்னு பார்க்கணும். So அதுக்கும் பாத்தீங்கன்னா subdivisions எழுதி நீட்டா அண்டர்லைன் பண்ணி, so various இதுல நீங்க நிறைய அதனுடைய definitions எல்லாம் நீட்டா எழுதணும் நீங்க. So அடுத்தது பாத்தீங்கன்னா comparison between systematic error and random error. So systematic error na enna, random error na enna, adanudey comparison. Idu pathina ungalku divisions la kammiya dhaan kekpanga. So idu vandu pathina 4 marks o illa 6 marks kekpanga. So andha maari subdivisions la varum. So mainly pathina indha first rendu questions pathinave neenga 11 la compulsory attend pannidalam. 2 marks pathina accuracy and precision. Idum pathina already neenga vandu 13 marks la padichadhu dhaan. Accuracy na enna, precision na enna pathina 13 மார்க்ஸில் படித்தது தான். ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் ஆஃப் மெஷர்மெண்ட். ரேஞ்ச் ஆஃப் மெஷர்மெண்ட்டும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ கிளாசிஃபை அப்சல்யூட் எரர். ஸோ அப்சல்யூட் எரனுடைய கிளாசிஃபிகேஷன் அது பார்த்தீங்கன்னா அப்சல்யூட் எரர் நம்ம ஆல்ரெடி நீங்கள் 13 மார்க்ஸில் படித்தது தான். ஸோ எலமெண்ட்ஸ் ஆஃப் மெஷர்மெண்ட் இதுவும் வந்து 13 மார்க்ஸில் படிச்சது தான். எலமெண்ட்ஸ், வேரியஸ் எலமெண்ட்ஸ் ஆஃப் மெஷர்மெண்ட்ஸ். ஸோ அப்புறம் மெத்தட்ஸ் ஆஃப் மெஷர்மெண்ட்டும் 13 மார்க்ஸில் படித்தது தான். ஸோ எல்லாமே வந்து இதில் மெஷர்மெண்ட் அண்ட் எரர் இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ப்ரிசிஷன் அண்ட் அக்யூரசி. யூனிட் 1 இன்னொன்று இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா,
So measures, that is measurement methods. So in the methods, you can use any method. So equipment, you can use laboratory already you experiment. So generally, any one of measurement. Any one is you can use any equipment. So that means, vernier use panni pannikalam, so micrometer use panni pannikalam, so either any equipments avungalukku theva measurement, any one of equipment of measurement nu kekpanga. So idu vandu correct ah neenga paathu eludhikalam. Unit 2 pathina linear and angular measurements. So linear and angular measurements la main ah pathina first question vandu 12a la vandu pathina classification of the instruments. So idhula pathina rendu method irukku, direct and indirect. So classification of the instrument, enna instrument use panni direct method la enna instrument use pandrom, indirect la enna instrument use pandrom endradhu pathi. So idhu vandu 13 mark question. So second pathina split level, split level la oru idhu vandu pathina divisions la kekpanga, mainly pathina 4 marks illa 6 marks andha mari kekkalam. So idhu oru chinna questions dhaan. So third vandu pathina sine bar, sine bar adanudaiya principle and types. So idhu vandu pathina romba romba important. So sine bar நீங்க ஆல்ரெடி வந்து metrology and measurement lab ல நீங்க ஆல்ரெடி யூஸ் பண்ணது தான். சைன் பார் இல்லாம இருக்கவே இருக்காது. எக்ஸ்பிரிமெண்ட் கம்பல்சரி நீங்க பண்ணிருப்பீங்க. சோ அதனால உங்களுக்கு அதுலயே வந்து knowledge இருக்கும். அதே தான் டயகிராம் எல்லாமே சேம் தான். சோ இதுல ஒரு ஃபார்முலா இருக்கும். அந்த ஃபார்முலா எழுதிட்டு நீங்க டயகிராம் நீட்டா டிரா பண்ணிட்டு ஆல்ரெடி வர்க்கிங் பிரின்சிபல் எழுதினா ஃபுல் மார்க் வந்துரும். சோ அதனே டைப்ஸ். சோ फोर्थ क्वेश्चन பாத்தீங்கன்னா கொலினோமீட்டர் டைப்ஸ். சோ இதுல பாத்தீங்கன்னா வெர்னியர், மைக்ரோமீட்டர், டயல் அண்ட் ஆப்டிகல் நாலு டைப்ஸ் இருக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா பிக் क्वेश्चंसல கேக்குறாங்க, பட் ரேரா கேட்பாங்க. ஸோ இதில் ரேரில் எப்படி பார்த்தீங்கன்னா டிவிஷன்ஸில் கேட்கலாம். ஸோ எய்தர் வெர்னியர், மைக்ரோமீட்டர் கேட்கலாம், இல்லை டயல் அண்ட் ஆப்டிக்கல் கேட்கலாம். ஸோ எய்தர் 6 மார்க்ஸ் இல்லை 4 மார்க்ஸ் ஏதாவது ஒரு டைப் கேட்கலாம், இல்லை எல்லாமே சேர்த்து 13 மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் கொஸ்டின் வந்து பெவல் ப்ரொடக்டர். பெவல் ப்ரொடக்டரும் நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணது தான். ஸோ எம்எம் லேபில் நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணது தான், ஆல்ரெடி எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க, எஸ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதே தான் டயக்ராம் சேமு ப்ளஸ் ஆஸ் வெல் அஸ் ஃபார்முலா எழுதி நீங்கள் நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கொஸ்டின்ஸ் மெயின்லி பார்த்தீங்கன்னா சைன் பாரும் பெவல் ப்ராடக்டர் பார்த்துக்குங்க. அதோட இந்த கிளாசிஃபிகேஷன் பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்சது. இந்த மூணு கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து நீங்கள் செகண்ட் யூனிட்ல கம்பல்சரி ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இந்த மூணு கொஸ்டினும். நெக்ஸ்ட் 2 மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டர்ஸ். கம்பேரிட்டர்ஸ்னால் என்ன அப்படின்றது அதுவும் உங்களுக்கு 13 மார்க்ஸில் படிக்கும்போது அது உங்களுக்கு தெரியும். ஸோ செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா லீனியர் மெஷர்மெண்ட், அதுவும் 13ல இருக்குது. ஸோ தேர்ட் கொஸ்டின் வாட் பேசிஸ் டிரான்ஸ்டியூசர் ஒர்க். ஸோ டிரான்ஸ்டியூசர் வந்து எந்த பேசிஸில் ஒர்க் ஆகுது அப்படின்றது பார்க்குறது. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா கிளாசிஃபை யுமேட்டிக் கம்பேரிட்டர்ஸ். ஸோ யுமேட்டிக் கம்பேரிட்டர்ஸும் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துதான் 13 மார்க்ஸில். ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் ஆஃப் அன் ஆப்டிக்கல் கம்பேரிட்டர். ஸோ ஆப்டிக்கலும் நீங்கள் ஆல்ரெடி இங்கே பார்த்துருக்கீங்க. ஸோ எல்லாமே வந்து ஈஸி தான் உங்களுக்கு, ஆல்ரெடி லேபில் பண்ணது தான். மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெவலும் சைன் பார் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் பண்ணது தான், எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணது தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. மறுபடியும் அந்த டயக்ராமும் ஒரு ஃபார்முலா இருக்குது ப்ளஸ் ஒர்க்கிங் ப்ரின்சிபல் பார்த்து நீட்டாக எழுதிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு 13 மார்க் வந்து 12ல கேரண்டி அட்டன் பண்ணிடலாமா, ப்ளஸ் ஆஸ் வெல் அஸ் 2 மார்க்கும் ஈஸியாக இருக்கும். தேர்ட் யூனிட் பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து அட்வான்சஸ் இன் மெட்ராலஜி. ஸோ அட்வான்சஸ் இன் மெட்ராலஜி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டு அட்வான்சஸ் என்னென்ன அட்வான்சஸ் மெட்ராலஜியில் என்னென்ன அட்வான்சஸ் நியூ எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுறது தான் அட்வான்சஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லேசர் டைப்ஸ். ஸோ லேசருடைய டைப்ஸ் ஆல்ரெடி லேசர் வந்து நீங்கள் ஆல்ரெடி படித்தது தான், ஃபிசிக்ஸில் படிச்சிருக்கீங்க. ஸோ இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ் 1, ஃபிசிக்ஸ் 2 ரெண்டுத்துலேயும் நீங்கள் படித்தது தான். ஸோ உங்களுக்கு வெல் ஃபெமிலியர், ஆல்ரெடி தெரிஞ்சதுனால ஈஸியாக நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி படித்ததுனால இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஸோ இந்த கொஸ்டின் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. லேசருடைய டைப்ஸு ஆர் ஸ்கேனிங் லேசர் கேஜ், ஸ்கேனிங் லேசர் கேஜு, இன்டர்ஃபெரோமெட்ரி. ஸோ இன்டர்ஃபெரோமெட்ரியும் நீங்கள் ஆல்ரெடி ஃபிசிக்ஸில் படித்தது தான். அதனுடைய அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ், அப்ளிகேஷன்ஸ் இதை பார்த்துக்குங்க. ஸோ செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கோஆர்டினேட் மெஷரிங் மிஷின் சிஎம்எம். சிஎம்எம்னுடைய டைப்ஸு, சிஎம்எம் அதனுடைய அட்வான்டேஜஸ்ஸு, அப்ளிகேஷன்ஸு, டிஸ்அட்வான்டேஜஸ். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மெட்ரலஜி அண்ட் மெஷர்மெண்ட் லேபில் நீங்கள் ஆல்ரெடி எஸ்டிமேட் பண்ணது தான். ஸோ பெருசாக ஒரு மிஷின் இருக்கும் இல்லையா, பிக் சைஸ் மிஷின், அதுதான். அதனுடைய டயக்ராம் ட்ரா பண்ணிவிட்டு அதில் வந்து டேபிளர் காலம் போட்டு நீங்கள் அழகாக அதனுடைய டைப்ஸு, பார்ட்ஸ் குடிச்சிட்டு நீட்டாக அதனுடைய ஒர்க்கிங் ப்ரின்சிபல் எழுதிட்டு அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ், அப்ளிகேஷன்ஸ் எழுதிட்டிங்கன்னா ஃபுல் மார்க் வந்துடும், 13 மார்க்ஸ் வந்துடும். ஸோ தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மெஷின் விஷன் சிஸ்டம். இது வந்து கொஞ்சம் இதுவும் நீங்கள் ஆல்ரெடி எம்எம் லேபில் யூஸ் பண்ணது தான். ஸோ மெஷின் விஷன் ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு பதிலாக என்ன கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் படித்தது ஃபெமிலியரானதுன்றதுனால. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது ரெண்டுமே வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக். நீங்கள் ரெண்டு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து
13th question attend pannidalam 2 marks pathina interferometer types laser node interferometer adude types so adum already neenga big question la padichathu da so idhula main spindle errors error node spindle la enna enna errors irukku nu solittu or different 5 types irukku adu paathukenga 2 marks la next one principles of laser laser already neenga paathathu da so idu vandu paringa cmm adude types application idhuvume vandu 13 mark question la big question already padichathu da so idu adu again neenga 2 marks la paathukalam so idhellam yen solrana ungalku repeated ah vandute irukum so already padichathu 13 la da idu repeated ah varum so question either vandu types kekkalam illa application kekkalam andha mari maathi maathi kepanga so neenga idu padichittingna podum compulsory question attend pannidalam so adutha paathina important fields of machine vision system endha field la or moonu field irukku adu enna enna field la use pandranguradhu machine vision idhu vandu important question so idu ellame paathina first rendu question third unit la attend pannikalam idu compulsory varum so idhula 2 marks vandu indha 5 question padichittingna compulsory தேர்ட் யூனிட் நீங்க வரி பண்ணி தேவையில்ல ஃபுல் மார்க் வாங்கிடலாம் யூனிட் 4 பார்த்தீங்கன்னா ஃபார்ம் மெஷர்மெண்ட் ஃபார்ம் மெஷர்மெண்ட்டில் ஸோ 5 கொஸ்டின் வந்து பிக் கொஸ்டின்ஸ் வரும் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்னஸ் அண்டு ஃப்ளாட்னஸ் மெஷர்மெண்ட் ஸோ ஸ்ட்ரைட்னஸும் ஃப்ளாட்னஸ் மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறது இது பண்ணுறோம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட் மெஷர்மெண்ட் த்ரெட் மெஷர்மெண்ட் வந்து பர்டிகுலராக நீங்கள் வந்து ஆல்ரெடி எம்எம் லேபில் பண்ணது தான் த்ரெட்டிங் மெஷர்மெண்ட்டு ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா கியர் மெஷர்மெண்ட் கியர் மெஷர்மெண்ட்டும் மெட்ராலஜி மெஷர்மெண்ட் லேபில் நீங்கள் பண்ணது தான் ஸோ ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு அப்புறம் சர்ஃபேஸ் ஃபினிஷ் மெஷர்மெண்ட் சர்ஃபேஸ் ஃபினிஷ் மெஷர்மெண்ட்டும் லேபில் பண்ணது தான் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து கியர் மெஷர்மெண்ட் கேட்பாங்க அப்புறம் த்ரெட்டு மெஷர்மெண்ட் ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இந்த ரெண்டுமே ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் எல்லா யூனிவர்சிட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டு கியர் ரெண்டுமே இருக்கும் ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்ஃபேஸ் ஃபினிஷ் மெஷர்மெண்ட் இதுவுமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் சர்ஃபேஸ் ஃபினிஷ் மெஷர்மெண்ட் அப்புறமா ரவுண்ட்னஸ் மெஷர்மெண்ட் அப்ளிகேஷன்ஸ் ஸோ இது ரவுண்ட்னஸ் மெஷர்மெண்ட் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்ளிகேஷன்ஸ் இது வந்து உங்கள் டிவிஷன்ஸில் கேட்பாங்க ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மூணு கொஸ்டின்ஸ் படிச்சிட்டிங்கன்னா ஸோ யூனிட் 4ல கம்பல்சரி 13 மார்க் வாங்கிடலாம் ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா த்ரெட் மெஷர்மெண்ட்டு கியர் மெஷர்மெண்ட்டு சர்ஃபேஸ் ஃபினிஷ் மெஷர்மெண்ட் ஸோ கம்மிங் டு த 2 மார்க் பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி நீங்கள் இதில் படித்தது தான் எல்லாமே 13 மார்க்கில் படித்தது தான் ஸோ நேம் தி வேரியஸ் மெத்தட்ஸ் ஆஃப் மெஷரிங் எஃபெக்டிவ் டயாமீட்டர் ஸோ இதில் வந்து என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணி மெஷரிங் எஃபெக்டிவ் டயமீட்டர் கண்டுபிடிக்கலாம் அப்படின்றது செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டிஃபைன் ட்ரங்கன் த்ரெட் ட்ரங்கன் த்ரெட் மட்டும் ஆல்ரெடி 13 மார்க்கில் பார்த்து தான் ஸோ டைப்ஸ் ஆஃப் கியர் கியரும் நீங்கள் ஆல்ரெடி கியர் பற்றி படிச்சிருக்கீங்க ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபேக்டர் அஃபெக்டிங் சர்ஃபேஸ் ரஃப்னஸ் ஸோ சர்ஃபேஸ் ரஃப்னஸ் வந்து என்னென்னலாம் அந்த ஃபேக்டர்ஸ் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றத பார்க்கணும் ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டிவைசஸ் யூஸ்டு ஃபார் மெஷர்மெண்ட் ஆஃப் ரவுண்ட்னஸ் ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா 13 மார்க்கில் படித்தது தான் ஸோ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 13 மார்க்கில் இந்த மூணு கொஸ்டின் ப்ளஸ் இந்த 2 மார்க்ஸ் படிச்சிங்கனாவே நீங்கள் கம்பல்சரி வந்து 4th யூனிட்டில் அட்டன் பண்ணிடலாம் யூனிட் 5 பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் ஆஃப் பவர் ஃப்ளோ அண்டு டெம்பரேச்சர் ஸோ இது பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் ஆஃப் பவரு ஃப்ளோ அண்டு டெம்பரேச்சர் ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் எம்எம் லேபில் ஆல்ரெடி பண்ண எக்ஸ்பெரிமெண்ட்டில் பண்ணது தான் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் மெஷர்மெண்ட் ஃபோர்ஸ் மெஷர்மெண்ட்டு நீங்கள் அந்த எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணி பண்ணியிருப்பீங்க ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டைரக்ட் மெத்தட் இன்டைரக்ட் மெத்தட் ஸோ இது ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பிரிமெண்ட்டில் பண்ணதுனால உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும் ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று ஃபோர்ஸ் மெஷர்மெண்ட் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் ஆஃப் ப்ரெஷர் ஃப்ளூட் ப்ரெஷர் ஸோ ஃப்ளூட் ப்ரெஷர்னு எடுத்துக்கிட்டிங்கனா இது வந்து நீங்கள் எஃப்எம்எம் அதாவது தேர்ட் செம்மில் நீங்கள் ஆல்ரெடி படித்தது தான் ஃப்ளூட் மெக்கானிக்ஸ் அண்ட் மெஷினரின்ற சப்ஜெக்டில் ஆல்ரெடி ஃபெமிலியரான இது தான் ஸோ ஆரிஃபைஸ் மீட்டர் வெஞ்சுரி மீட்டர் ரோட்டாமீட்டர் ஸோ இது ஆல்ரெடி நீங்கள் படித்ததுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தேர்ட் செம்மில் பண்ணதுனால இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஸோ ப்ரெஷர் மெஷர்மெண்ட் இது மூணு டைப்ஸ் இருக்குது தேர்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பயோமெட்டலிக் ஸ்ட்ரிப் தெர்மோமீட்டர் ஸோ இந்த தெர்மோமீட்டர் பேஸ் பண்ணி பயோமெட்டலிக் ஸ்ட்ரிப்பு ஒரு ஸ்ட்ரிப்பை யூஸ் பண்ணி தெர்மோ இதை சென்ஸ் பண்ணுறது ஸோ அது அனதர் ஒன் பார்த்தீங்கன்னா தெர்மோமீட்டரில் எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ஸ் எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ஸ் டைப் தெர்மோமீட்டர் ஸோ அதில் வந்து எலக்ட்ரிக்கலி கண்டக்டட் அதாவது எலக்ட்ரிக்கல் பேஸ்டு தெர்மோமீட்டர் அடுத்தது பார்த்தீங்கன்னா தெர்மோகப்பல் தெர்மோகப்பல் நம்ம ஆல்ரெடி டெம்பரேச்சர் மெஷர்மெண்ட் டெம்பரேச்சர் எப்படி மெஷர் பண்ணுறோமோ அதுதான் தெர்மோகப்பல் யூஸ் பண்ணி பண்ணுறது ஸோ இது பார்த்தீங்கன்னா பைரோமீட்டர் டைப்ஸ் பைரோமீட்டர் டைப்ஸும் உங்களுக்கு இது வந்து 2 மார்க்ஸ்லேயும் அதிகமாக கேட்க வாய்ப்பு இருக்குது ஸோ அனதர் ஒன் பார்த்தீங்கன்னா ரீடபிலிட்டி அண்டு ரியலபிலிட்டி இது வந்து சிம்பிள் டாபிக் தாம்மா இது வந்து உங்களுக்கு 3 மார்க்ஸில் டிவிஷனாக கேட்கலாம் த்ரீ அதர்வைஸ் 2 மார்க்ஸில் கேட்கலாம் ஸோ இதில் மேஜராக பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் பார்த்துங்க அப்புறம் ஃபோர்ஸ் பார்த்துங்க அப்புறம் தெர்மோமீட்டர் இந்த பயோமெட்டலிக் ஸ்ட்ரிப் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட்
ஸோ இதில் எந்த டாப்பிக்குமே நீங்கள் நெக்லெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா எது கேட்பாங்க சொல்ல முடியாது, ஏன்னா இது நிறைய வருது. ஆஸ் வெல் அஸ் நீங்கள் வந்து ஆல்ரெடி படித்தது தான், எஃப்எம்ல ஆல்ரெடி படித்ததுனால கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்கிறதுனால. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு 4 க்வெஸ்டின் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா 6 க்வெஸ்டின் இருக்குது. ஸோ எப்படி வேணால் கேட்கலாம் டிவிஷன்ஸ். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு 4 க்வெஸ்டினுக்கு ப்ரிஃபரன்ஸ் பண்ணுங்கள். கம்பல்சரி நீங்கள் வந்து 13 மார்க் க்வெஸ்டின் அட்டன் பண்ணலாம். ஸோ 2 மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் இம்பார்ட்டன்ட், வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா லோட் செல்ஸு, அப்புறம் 4 இன்டர்ஃபரன்ஷியல் டைப்ஸ் ஆஃப் ஃப்ளோ மீட்டர், ஃப்ளோ மீட்டருடைய இன்டர்ஃபரன்ஷியல் கேட்பாங்க. அப்புறம் பிரின்சிபல் இன்வால்வ்ட் இன் பயோமெட்ரிக் ஸ்ட்ரிப், பயோமெட்ரிக் ஸ்ட்ரிப்னுடைய பிரின்சிபல், அது ஆல்ரெடி 13 மார்க்கில் நீங்கள் படித்தது தான். தெர்மோகப்பல் ஆல்ரெடி படித்தது தான். ஸோ ஆஸ் வெல் அஸ் பிரின்சிபல் ஆஃப் ஹாட் வயர் அனிமோமீட்டர். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், 2 மார்க்கில் அடிக்கடி ரிப்பீட்டடாக வரும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, ஸோ இது கொஞ்சம் பிக்காக இருக்கும். 4 க்வெஸ்டின் நீங்கள் படிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதுலேயும் ஒரு க்வெஸ்டின் பார்த்தீங்கன்னா எங்கள் எஃப்எம்எம்ல படித்தது தான். ஸோ அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு மற்றது பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்பிரிமெண்ட்டில் பண்ணது தான். ஃபோர்ஸ் மெஷர்மெண்ட் ஆல்ரெடி எம்எம் லெவலில் பண்ணியிருப்பீங்க, பயோமெட்ரிக் ஸ்டிப் மட்டும் படிப்பீங்க, தெர்மோமீட்ரு ஆல்ரெடி அது ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. சிம்பிள் டயக்ராம் தான், ஜஸ்ட்டு நீங்கள் டயக்ராம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ இதில் எம்எம்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னா டயக்ராம் வந்து கொஞ்சம் நீட்டாக ட்ரா பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, அந்த மெஷர்மெண்ட்லாம் ஸ்கேல் யூஸ் பண்ணாமல் அப்படியே சிம்பிளாக ட்ரா பண்ணுறது, ஃப்ரீ ஹேண்ட் ஸ்கெட்செலாம் ட்ரா பண்ணி தயவுசெய்து ட்ரா பண்ணாதீங்க, மார்க் வராது. ஏன்னா ஸ்கோரிங் பேப்பர், நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணோம் நினச்சிங்கன்னா 1 பேஜ் எடுத்துக்கங்க, டயக்ராம்க்குனே 1 பேஜ் எடுத்துக்கங்க, அப்புறம் ஒர்க்கிங் ஒரு பேஜில் போடுங்க, அப்புறம் அதனுடைய அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ் என்ன, ஃபார்மில் இருந்தால் ஃபார்மில் எழுதுங்க, மெஷரிங் எல்லாமே எழுதி நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுங்கள். ஸோ நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 5 யூனிட்டுக்கான பிக் க்வெஸ்சன் அண்ட் 2 மார்க்ஸ் பார்த்தாச்சு. ஸோ எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம். நான் கொடுத்த எல்லா க்வெஸ்சன்ஸும் நீங்கள் படிச்சிங்கன்னா கம்பல்சரி பாஸ் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து டிஃபிகல்ட்டிஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் எடுக்கலாம், டிஃபிகல்ட்டிஸ் எதுவுமே கிடையாது. ஏன்னா எம்எம் லேபில் நீங்கள் ஆல்ரெடி பண்ணது தான் இதில் மேக்ஸிமம் ரிப்பீட்டடாக வருது. ஸோ எக்ஸ்பிரிமெண்டல் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணது தான் நீங்கள் வந்து எழுத போகிறீங்க. ஸோ அதில் வந்து டயக்ராம் நீட்டாக ட்ரா பண்ணுங்கள், ஒர்க்கிங் பிரின்சிபல், அட்வான்டேஜஸ் அப்ளிகேஷன்ஸு, எங்கெல்லாம் டேபிள் இருக்கோ அந்த டேபிளர் ஃபார்முலா அதை எழுதிட்டிங்கன்னா நீட்டாக உங்களுக்கு வந்து நல்ல மார்க் ஸ்கோரிங் பேப்பர். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 மார்க் நீங்கள் எடுக்கலாம். மேக்ஸிமம் எல்லா க்வெஸ்சன்ஸும் இம்பார்ட்டன்ட் தான். நான் கொடுத்த க்வெஸ்சன் எல்லாமே பண்ணிங்கன்னா நீங்கள் கம்பல்சரி வந்து பாஸ் பண்ணிடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பார்ட் சியில் 15 மார்க்கில் எது இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கெஸ் பண்ணவே முடியாது, ஏன்னா எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ அதில் வந்து எது இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுங்கள், ஃபஸ்ட் யூனிட்டு ஃபிஃப்த் யூனிட்டு. ஸோ 1 and 5 ரிப்பீட்டடாக வரும். ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட்டில் அந்த இன்ட்ரொடக்ஷன், வெர்னியர் கேலிப்பர், ஸோ இதை பற்றிலாம் வரும். மெஷர்மெண்ட்ஸ்ன்றதுனால அது இம்பார்ட்டன்ட். ஸோ மேக்ஸிமம் அதில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் 5th யூனிட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறையா வந்துருச்சு இல்லைங்களா, அந்த ஃபோர்ஸு அந்த டார்கெட் 6 டாபிக்ஸ் வந்ததுனால. ஸோ நமக்கு நிறைய டாபிக்ஸ் வந்ததுனால இதுவும் பார்த்துக்குங்க. அதை தவிர்த்து நீங்கள் செகண்ட் யூனிட்லேயும் பார்த்துங்க. ஸோ செகண்ட் யூனிட்டில் பார்த்துங்க அக்யூரசி, எரர்ஸு ஃபஸ்ட் யூனிட்டு. ஸோ இதில் வந்து மெஷர்மெண்ட்ஸு என்னென்னது பார்த்துங்க. ஸோ இது பண்ணிங்கனாவே நீங்கள் மேக்ஸிமம் வந்து பாஸ் ஆகிடலாம். ஸோ 15 மார்க்கில் நம்ம கெஸ் பண்ண முடியாது. ஸோ இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா 3 டாபிக் வந்து பண்ணிக்கோங்க, 1st யூனிட், 2nd யூனிட் அண்டு 5th. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னாவே நீங்கள் 15 மார்க் க்வெஸ்சன் கம்பல்சரி பார்ட்ஸில் அட்டன் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம இது படிச்சிங்கன்னாவே நீங்கள் மெட்ராலஜி மெஷர்மெண்ட் வந்து கம்பல்சரி பாஸ் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது மெட்ராலஜி மெஷர்மெண்ட்டில் ஏதாவது டவுட்டோ இல்லை வேறு எதுனா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க, நான் அதில் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். ஸோ எக்ஸாம்ஸ் எல்லாமே நல்லா பண்ணுங்கள். கம்பல்சரி நீங்கள் இந்த எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணதை நீங்கள் எழுத போகிறீங்க. ஸோ அதனால் டோன்ட் வரி, கம்பல்சரி பாஸ் பண்ணிடலாம், நல்லா அட்டன் பண்ணுங்கள். ஆல் தி பெஸ்ட்.